ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கல்பு டைம்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட்மி Y1 மொபைலோட அன்பாக்சிங்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மொபைலில் இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அண்டு இது எப்படி இருக்குது, நம்ம வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற டீட்டெயிலாக தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்கறது கல்பு டைம்ஸ், நான் உங்கள் கல்பட் பெருமக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரெட்மி Y1 இதனுடைய அன்பாக்சிங் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. 8,999 ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இப்போது ஆர்டர் பண்ணலாம். பட் இப்போ நிறைய லாரி ஸ்ட்ரைக்ஸ்லாம் இருக்குது. ஸோ எந்த ஒரு ப்ராடக்ட் நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் கொஞ்சம் லேட்டாக தான் வரும். நானே இதை ஆர்டர் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்திருக்கு. ஸோ இதனோட அன்பாக்சிங் உண்மையாகவே சூப்பராக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் பேக்கிங் ஓப்பன் பண்ணியாச்சு. மேலேயே பார்த்தீங்கன்னா மொபைலோட பில் கொடுத்துருக்காங்க, ஒஃபிஷியல் பில். ஸோ இதை வச்சு நீங்கள் வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பேக் தான் நம்ம மொபைலை பக்காவாக சேஃபாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8,900 ருபீஸ்க்கு வரும். ஸோ நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஆஃபர்ஸ் பேஸ் பண்ணி உங்களுடைய ரேட்டு நீங்கள் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் நிறைய இருக்குது. அண்டு பேக்கிங்கை ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ ஃப்ளிப்கார்ட்டை பொறுத்த வரைக்கும் பேக்கிங் எப்போவுமே சூப்பராக தான் பண்ணுவாங்க. எந்த ஒரு ஃபிசிக்கல் டேமேஜும் இருக்காது. உண்மையாகவே நம்பி வாங்கலாம். ஃப்ளிப்கார்ட்டை பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன் மட்டும்தான் கொஞ்சம் இஷ்யூஸ் வரும். அண்ட் ரெட்மி Y1 பேக்கிங் சூப்பராக இருக்குது. சின்னதாக சிம்பிளாக பண்ணியிருந்தாலும் நல்லாயிருக்கு. அண்ட் மொபைல் ஒன்றும் சின்ன மொபைல் கிடையாது. 5.5 இன்ச் டிஸ்பிளே தான். கரெக்டாக ஆப்டாக பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ண உடனே மேலேயே மொபைல் தான் இருக்குது. 5.5 இன்ச் டிஸ்பிளே. ஸோ செம்மையாக இருக்குது. அண்டு லுக்கு கூட பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஒன்றும் ஒரு லோ குவாலிட்டி மொபைல்ஸ் மாரிலாம் கிடையாது. ஃபிங்கர் பிரிண்ட் பின்னாடி கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஹேட்செட்டை நம்ம ஆன் பண்ணிவிடுவோம். ஆன் பண்ணி வச்சுட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா கேட்லாக், நம்ம யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. எல்லா லாங்குவேஜஸ்லும் இருக்கும். யூசர் மேனுவல் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்டா கேபிள் இருக்குது, சார்ஜர் டேட்டா கேபிள். ஸோ இது நீங்கள் பிசியோட கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு உள்ளே பார்த்தீங்கன்னா மொபைல் சார்ஜரும் இருக்குது. ஸோ 3000 mAh பேட்ரி, 3080 mAh பேட்ரி இது. ஸோ அதுக்கேற்ற மாரி கண்டிப்பாக இந்த சார்ஜர் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அண்டு பாக்ஸு உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பாக்ஸ் உள்ள பார்த்தீங்கன்னா எஜெக்ட் பென். ஸோ அதில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, வெளியே எடுக்க முடியல. அண்டு மொபைல் ஆன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஒரு வாட்டி பார்த்துருவோம். ரேட் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், 8,999 ருபீஸ் வருது. டியூவல் சிம்மு. பாடி பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃப்ரேம் அண்ட் பிளாஸ்டிக் பேக் பேனல் கொடுத்துருக்காங்க. அண்டு இதனோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 153 கிராம்ஸ் தான் இருக்குது. டிஸ்பிளே IPS LCD டிஸ்பிளே, 5.5 இன்ச்சு, 720/1280 பிக்சலில் இருக்குது. 267 PPI டென்சிட்டியில் இருக்குது. கொரில்லா கிளாஸ் 3 ப்ரொடெக்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. OS பார்த்தீங்கன்னா Android 7 நாகாட்டில் ஒர்க் ஆகிட்டுருக்கு. சிப்செட் Qualcomm Snapdragon 435 ஒக்டா கோரில் தான் இது அவைலபிளாக இருக்குது. 256 GB வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 64 GBக்கு 4 GB ரேமோட வருது. 32 GBக்கு 3 GB ரேமோட இந்த மொபைல் அவைலபிளாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி 3080 mAh பேட்ரி பேக்கப் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கப் பிரச்சனை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்காது. கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு தாங்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா 4G யூஸ் பண்ணுறோம். 3000 mAhன்றது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஒரு சாதாரண பேக்கப் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு தாக்க பிடிக்கும். இது அவைலபிள் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர், டார்க் கிரே, சில்வர் அண்ட் ரோஸ் கோல்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஹெட்செட் பின் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா வால்யூம் ராக்கர்ஸ், பவர் பட்டன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மொபைல் ஃபுல்லாக ஆன் ஆயிடுச்சு. ஸோ செட்டிங்ஸில் போயிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது ஆண்ட்ராய்டு நாகாட்டில் தான் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ செட்டிங்ஸில் அபவுட் டூவில் போனோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆண்ட்ராய்டில் ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம கிளியராக பார்க்கலாம். இப்போ அபவுட் டூவில் நம்ம போகிறோம் அப்படின்னா டபுள் டேப் பண்ணணும். டபுள் டேப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நாகாட்டில் தான் ஒர்க் ஆகுது. இதுக்கு அப்டேட்டும் வராமலாம் இருக்காது. கேமரா பார்த்தீங்கன்னா 13 MP பேக் கேம் அண்ட் 16 MP ஃப்ரண்ட் கேம் இருக்குது. அண்ட் 1080 பிக்சல் வீடியோ நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஃபிங்கர் பிரிண்ட் பின்னாடி மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ OS கூட பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் OSோட தான் வருது. நிறைய பேர்கிட்ட இது ஒரு கெட்ட
எண்ணங்கள் இருக்குது. ரெட்மி நல்லா இருக்காது, வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் எதுவுமே இல்லை. கேமரா குவாலிட்டி கூட பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சிசரை நான் வந்து பார்த்துட்ருக்கேன். அண்ட் ஃப்ரண்ட்டு கேம் இப்படி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஃப்ரண்ட் கேம் இந்த ரேட்டுக்கு இவ்வளோ சூப்பராகலாம் நான் பார்க்கவே இல்லை. சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அண்டு ஸ்னாப் எடுக்கிறேன். ஸ்னாப் எடுத்துகிட்டு ஸ்னாப்பை ஜூம் பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஸ்னாப் எடுத்ததுக்கப்புறம் ஜூம் பண்ணுறேன். பாருங்கள், எந்த ஒரு பிக்சலும் அடிக்கலை. ஸோ உண்மையாகவே ஒரு நல்ல மொபைல் அப்படின்னு சொல்லலாம். நோட்டிஃபிகேஷன்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. டச்சும் சூப்பராக இருக்குது. ஸோ ஸ்மூத்தான ஒரு டச். இந்த ரேட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்தமாரி விஷயங்கள் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அண்ட் ரெட்மி நிறைய சேல் ஆகிட்டு இருக்க ஒரு மாடல் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த மொபைல் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் 8,999 ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நன்றி. லெஃப்ட் சைடில் இருக்க இந்த 2 வீடியோ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ரைட் சைடில் டாப் கார்னரில் பார்த்தீங்கன்னா எங்கள் சேனல் லோகோ இருக்கும். அந்த லோகோவை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பேஜ் ஓப்பன் ஆகும். சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்போவுமே வேணும். தேங்க்யூ. ஹாவ் அ குட் டே.